மாமா வீட்டுக்கு சும்மா வந்து என்ஜாய் பண்ணலான்னு வந்தா இங்கே ஒரு பணம் ஆம்பளை பணம் கிடக்கு. ஸோ வந்து இந்த பணத்தை இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா மச்சி இவன்டா. டேய் மாப்பிள்ள நீயாடா? டேய் செல்லக்குட்டி என்னடா பண்ற? என்னடா பண்ணுதீங்க? தூங்க விடுதீல, கொண்டாட விடுதீல, குளிர் அடிக்க பாட்டு போங்கல. பின்னாடியே வாரியலடா, விட்டு போங்கல. रुको जरा सबर करो. அவ்வளோதான் மாப்பிள்ள மறுபடியும் மலாட்டாயிட்டான்.